வெல்கம் டு பியூட்டி 143 சேனல். இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறது தொடர் விக்கல்னால ரொம்பவே அவதிப்படுவாங்க. அப்படிப்பட்டவங்கலாம் இந்த ஒரு ரெமடியை மட்டும் ப்ரிப்பேர் பண்ணி எடுத்துக்கோங்க. சிலருக்கு பாத்தீங்கன்னா விக்கல் வரும். அந்த விக்கலுக்கு தண்ணியோ இல்ல மூச்சு பயிற்சியோ செஞ்சாங்கன்னா ஒரு சில நிமிடங்களே விக்கல் வந்து நின்றோம். இன்னும் சிலருக்கு விக்கல் ஏற்பட்டுச்சுன்னா நிக்கவே நிக்காதுங்க. அதுலயும் மது பழக்கம் அதிகமா இருக்கக்கூடியவங்களுக்கு விக்கல் ஏற்பட்டுச்சுன்னா அது நிக்கவே நிக்காது. ரொம்ப நேரம் விக்கல் எடுத்துக்கிட்டே இருக்கும். இந்த விக்கலை உடனே நிறுத்தணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த ரெமடி யூஸ்ஃபுல்லா இருக்கு. இந்த ரெமடியை நீங்க ப்ரிப்பேர் பண்ணி குடிக்கிறதுனால விக்கல் மட்டும் இல்லங்க, பல நோய்க்கும் நல்ல ஒரு தீர்வாவே இருக்கு. சோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெமடி எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம், இதுக்கு தேவையான இன்கிரீடியன்ஸ் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. இந்த சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா இந்த சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்துங்க. அப்படி பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்திருங்க. ஃபர்ஸ்ட் ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. அதுல ஒரு பாத்திரத்தை வச்சு நல்ல ஒரு கிளாஸ் அளவுக்கான தண்ணியை வந்து சேர்த்துக்கோங்க. இதுல வந்து ஒரு 3 ஏலக்காவை தட்டிட்டு சேர்த்துக்கோங்க. லைட்டா தட்டுனீங்கன்னா ஏலக்காய் உடைஞ்சிரும். அப்படி சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு 5-6 புதினா இலைய வந்து நல்லா கழுவிட்டு சேர்த்துக்கோங்க. இப்ப இத நல்லா கொதிக்கட்டும். ஒரு 5 நிமிஷம் கொதிச்சதுக்கு அப்புறமா இதை நம்ம வந்து வடிகட்டி எடுத்துக்கலாம். இந்த ட்ரிங்கை விக்கல் ஏற்படும் போது எடுத்துக்கோங்க. இந்த ட்ரிங்கை விக்கல் ஏற்படுறவங்க மட்டும்தான் குடிக்கணுமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா கிடையாதுங்க. எல்லாருமே எடுத்துக்கலாம். இந்த ட்ரிங்கை நீங்க எடுக்கும் போது என்னென்ன பயன்கள் இருக்கு அப்படிங்கறத ஒவ்வொன்னா பார்ப்போம். சிலருக்கு ரத்த சோகை அதிகமா இருக்கும். ரத்தத்துல இருக்கக்கூடிய ஹீமோகுளோபின் அளவை வந்து இது அதிகரிக்க செய்யும். இதுலயும் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்ம உடம்புகள்ல இருக்கக்கூடிய நச்சுக்கழிகளை வெளியேற்றக்கூடிய தன்மை இந்த ஏலக்காய் டீக்கு அதிகமாவே இருக்குதுங்க. இந்த ஏலக்காவை நம்ம உடம்புல எடுத்துக்கும் போது பாத்தீங்கன்னா மலச்சிக்கல் பிரச்சனையும் தீரும். மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கக்கூடியவங்க தொடர்ச்சியா இந்த டீயை ஒரு வாரம் எடுத்துக்கிட்டே வாங்க. கண்டிப்பா மலச்சிக்கல் வந்து முழுமையான தீர்வு வந்து கொடுக்கும். ஏலக்கால சோடியம், மேக்னீசியம், கால்சியம் அப்படின்னு நிறைய சத்துக்கள் வந்து இருக்கு. நீங்க தூக்கம் இன்மையினால ரொம்ப அவதிப்பட்டீங்கன்னா இந்த ஏலக்காய் டீயை நீங்க நைட்டு வேலையில எடுத்துக்கிட்டே வந்தீங்கன்னா அடுத்த உடனே தூக்கம் வரும். அந்த தூக்கமின்மை அப்படிங்கிற வியாதி இருக்கவே இருக்காது. இன்னும் பாத்தீங்கன்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கெட்ட கொலஸ்ட்ரால் அளவை வந்து குறைக்கும். உடல் எடை அதிகமா இருக்கக்கூடியவங்க இந்த டீயை ரெகுலரா எடுத்துக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா உடல் எடையை குறைக்கிறதுக்கு இந்த டீ ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்குங்க. சோ ஃப்ரெண்ட்ஸ், அதிக நன்மைகளை கொடுக்கக்கூடிய இந்த ஏலக்காய் டீயை கண்டிப்பா தினமும் குடிச்சு பாருங்க. நல்ல ஒரு பலன் கிடைக்கும். சோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப்ஸ் உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கலாம். பயனுள்ளதா இருந்துச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இதை ஷேர் பண்ணுங்க. அப்படி இந்த வீடியோ லைக் பண்ண மறக்காதீங்க. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.